Hi friends, welcome to Masala Story Box. இன்றைக்கி தூதுவளை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். குட்டீஸ்களுக்கெலாம் சளி பிடிச்சிருந்ததுன்னா அவங்க கஷாயம் வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னி ரெடி பண்ணி கொடுத்தா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். தூதுவளையோட பூவையும் சேர்த்துக்கலாம், அதுவும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, ரெண்டும் சேர்ந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு, அந்த தூதுவளை நெய்யோடு சேர்த்து வதக்குனா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். தூதுவளை நல்லா முள்ளெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நாலஞ்சு பூண்டு சேர்த்துக்கோங்க. 1 கப் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினோடனே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் சில் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்க்க பிடிக்காதவங்க இந்த சட்னி நல்லா அரைச்சதுக்கப்புறம் லெமன் ட்ராப்ஸ் வேணால் கொஞ்சம் புளிஞ்சு விட்டுக்கலாம். அப்படி கூட ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான், நம்ம எல்லாம் வதக்கி முடிச்சாச்சு. மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தாளிச்சுக்கலாம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. தாளித்ததை சேர்த்துக்கோங்க சட்னி கூட. நம்மளோட தூதுவளை சட்னி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான தூதுவளை சட்னி ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் மசாலா ஸ்டோரி பாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for watching.